யார் என்னை மறந்தாலும் கர்த்தர் என்னை மறப்பதில்லை. என்னை உள்ளங்கையில் வரைந்து உள்ளார். யோவான் 6:27. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முந்திரித்திருக்கிறார் என்றார். உலகத்தில் உள்ள எல்லாம் அழியும். மனிதன் காரியம் எல்லாம் அழியும். அழியாதவை கர்த்தரின் காரியம். தேவனுக்குரிய காரியம் ஒன்றும் அழியாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற காரியம். இயேசு கிறிஸ்து, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகம் அடையான் என்றார். தேவனாகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை அடைவான். ஆண்டவரின் இரட்சிப்பு, விசுவாசம், நம்பிக்கை, மன்னிப்பு என்றும் அழியாது. ஆமேன்.